தும்மறப்ப ஏங்க கண்ணை மூடுறோம்? ஆமால, நம்மளால தும்மறப்ப கண்ணை மூடாமல் இருக்கவே முடியறதில்ல. ஏன்னு யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா தும்மறப்போ நம்மளுடைய மூக்கில் இருந்தும் வாயில் இருந்தும் கிட்டத்தட்ட 5000க்கும் மேலே கிருமி வெளியே வருமா. அதுவும் 100 mph ஸ்பீடில் வருமா. ஸோ அப்படி கிருமி வெளியே வரப்போ நம்ம கண்ணை திறந்து வச்சுருந்தோம் அப்படின்னா அது நம்ம கண்ணில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம பிரெயின் ஒரு ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷனாக நம்ம தும்மறப்போ நம்மளையே அறியாமல் நம்ம கண் இமைகள் கண்ணை மூடிடுமா. இதனால தான் நம்ம தும்மறப்போ நம்ம கண்ணை மூடிடுறோம். எல்லாருமே நம்ம தும்மறப்போ கண்ணை மூடிருப்போம். ஆனாலும் ரொம்ப சில பேர் பார்த்தீங்கன்னா கண்ணை திறந்து வச்சுட்டே தும்முவாங்களாம். இது ரொம்பவே ரேர் தான். நீங்கள் எப்படி தும்முறப்போ கண்ணை மூடிடுறீங்களா இல்லை நீங்கள் கண்ணை திறந்து வச்சுட்டே தும்புறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே பேட்ஸ்க்கு நம்ம ஜிகே பேட்ஸை ஃபாலோ பண்ணிக்கிங்க.